ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பயன் தரும் மருத்துவ குறிப்புகள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இடுப்பு வலியை எப்படி நம்ம வீட்டில் இருந்தேவும் சரியாக்குறது என பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா டிப்ஸ் கொடுக்க போகிறோம், இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இடுப்பு வலி குணமாக நம்ம என்ன பண்ணணும்னா கோதுமை மாவுடன் தேன் மற்றும் நெய் கலந்து சாப்பிட்டு வர இடுப்பு வலி குணமாகும். இரண்டாம் குறிப்பு, இடுப்பு வலி குறைய மிளகு, பூண்டு, சுக்கு, பனைவெல்லம், பொடுதலை இவைகளை மை போல் அரைத்து காலையில் மட்டும் சாப்பிட்டு வர இடுப்பு வலி குறையும். மூன்றாம் குறிப்பு, இடுப்பு வலி குறைய நுணா இலையின் சாறு எடுத்து இடுப்பில் தடவி வர இடுப்பு வலி குறையும். நான்காவது குறிப்பு, இடுப்பு வலி குறைய நொச்சி இலை, வெள்ளை பூண்டு, கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அரைத்து வேப்பெண்ணெய் விட்டு காய்ச்சி வடிகட்டி தடவி வந்தால் இடுப்பு வலி குறையும். ஐந்தாவது குறிப்பு, இடுப்பு வலி குறைய வெள்ளை பூண்டு, கருப்பட்டி சேர்த்து சாப்பிட்டு வர இடுப்பு வலி குறையும். ஆறாவது குறிப்பு, இடுப்பு வலி குறைய ஓமத்தை தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து அதனுடன் தேங்காய் எண்ணெயையும் கலந்து கொதிக்கும்போது கற்பூரத்தை சேர்த்து வெதுவெதுப்பான சூட்டில் இடுப்பில் போட்டால் இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய நொச்சி இலையுடன் உத்தாமணி இலையை வதக்கி ஒத்தடம் கொடுத்தால் இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய கோதுமையை பொன்னிறமாக வறுத்து அரைத்து தேன் கலந்து சாப்பிட்டு வர இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய நொச்சி இலை, நெய், மிளகுத்தூள் இவைகளை கலந்து பூச இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய முடக்கற்றான் இலை, பருப்பு, வெங்காயம் இவைகளை சாப்பிட இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய வெந்தயக்கீரையை தேங்காய் துருவலோடு நெய்யில் வதக்கி சாப்பிட்டு வந்தால் இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய மிளகை பொன் வறுவலாக வறுத்து எள் எண்ணெயுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய எள் எண்ணெயை தடவி குண்டுமணி இலையை ஒட்டி வைக்க இடுப்பு வலி குறையும். இடுப்பு வீக்கம் குறைய கூழாங்கல் கற்களை சுடுதண்ணீரில் வைத்து ஒத்தடம் கொடுக்க இடுப்பு வீக்கம் குறையும். இடுப்பு வலி குறைய தொட்டால் சினிங்கி இலையை வேக வைத்து அந்த தண்ணீரை இடுப்பிற்கு விட இடுப்பு வலி குறையும். இடுப்பு வலி குறைய வேலி பருத்தி இலையை வதக்கி ஒத்தடம் கொடுக்க இடுப்பு வலி குறையும். இடுப்பு பிடிப்பு குறைய சுக்கை பொடி செய்து நீரில் காய்ச்சி பால், சர்க்கரை கலந்து பருக இடுப்பு பிடிப்பு குறையும். இடுப்பு சதை குறைய அன்னாச்சி பழத்தை வெட்டி ஓமம் சேர்த்து வேக வைத்து வடிகட்டி குடித்து வந்தால் இடுப்பில் உள்ள சதை குறையும். இடுப்பு பிடிப்பு மற்றும் எலும்பு கணுப்பிடிப்பு குறைய இலசக்க கொட்டை கீரைகளை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் இடுப்பு பிடிப்பு மற்றும் எலும்பு கணுப்பிடிப்பு குறையும். தேங்க்யூ.